3 வேளை சோறு இருக்கோ இல்லையோ, பட் டீ கண்டிப்பாக வேணும். ஸோ அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அவங்களுக்காகவே சூப்பர் யூனிக்கான ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் கொண்டு வந்திருக்கும். அதாவது ஈஸியாக எனி மெட்டல் சர்ஃபேஸில் ஈஸியாக ஸ்டிக் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், கிச்சனில் கபோர்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ரூமில் கபோர்ட்ஸாக இருக்கட்டும், ஈஸியாக ஸ்டிக் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபுல்லாகவே கஸ்டமைஸ் தான். டீட்டெயிலிங் ரொம்பவே சூப்பராக இருக்க போது. அண்ட் எல்லாமே ஹேண்ட்மேட் தான். ஸோ ஈச் அண்ட் எவ்ரி பார்ட் இஸ் ஹேண்ட்மேட் தான். இல்லை எல்லாமே அந்த எழுது ரைட்டிங்ஸ், கோட்ஸ் எல்லாமே ஹேண்ட்மேட். இந்த டீ கிளாஸ், இந்த லெமன், எவ்ரிதிங் இஸ் ஹேண்ட்மேட் அண்ட் ஃபுல்லாக க்ரியேட்டிவாக இருக்க போது. அண்ட் ஃபுல்லாக கஸ்டமைஸ் இது. ஸோ எனி டிசைன், எனி 3D மினியேச்சர் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். அண்ட் கிஃப்ட் பண்ணதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 250-300 இருக்க போது உங்களுக்கு. ஸோ கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் பண்ணி வாட்ஸ்அப் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸோ லொக்கேஷன் பை நேரில் வந்து வாங்கிக்கலாம். ஸோ ரொம்ப யூனிக்கான பொருள், சீக்கிரமாக வாட்ஸ்அப் ப்ளேஸ் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.